ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பேசஞ்சருக்கும் டிக்கெட் கிளர்க்குக்கும் நடக்கிற ரயில்வே ஸ்டேஷன் கான்வர்சேஷன் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பேசஞ்சர் கேட்குறாங்க, when will the சென்னை ட்ரெயின் அரைவ்? when will the சென்னை ட்ரெயின் அரைவ் அப்படின்னா சென்னை ட்ரெயின் எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. சென்னை ட்ரெயின் எப்போ வரும்? டிக்கெட் கிளர்க் வந்து சொல்கிறாங்க, it will arrive evening at 6:30 p.m. and depart at 6:45 p.m. It will arrive evening at 6:30 p.m. and depart at 6:45 p.m. சாயந்தரம் 6:30 மணிக்கு வந்து 6:45க்கு புறப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்பும் அப்படின்னு. டிபார்ட் அப்படின்னா கிளம்புற நேரம். டிபார்ட் அட் 6:45 p.m. அப்படின்னா 6:45க்கு கிளம்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பேசஞ்சர் வந்து when will it reach சென்னை? when will it reach சென்னை அப்படின்னா சென்னைக்கு எப்போ போய் சேரும் அப்படின்னு கேட்குறாங்க. சென்னைக்கு எப்போ போய் ரீச் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு டிக்கெட் கிளர்க் வந்து it will reach by morning 7 a.m. tomorrow. it will reach by morning 7 a.m. tomorrow. அது இது காலையில் 7 மணிக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது காலையில் 7 மணிக்கு போய் சேரும். ஸோ அதுக்கு பேசஞ்சர் வந்து ப்ளீஸ் கிவ் மீ அ ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் டு சென்னை. ப்ளீஸ் கிவ் மீ அ ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் டு சென்னை. அதாவது சென்னைக்கு ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னைக்கு ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் கொடுங்க. ஸோ அதுக்கு கிளர்க் வந்து சாரி பட் ஆல் த berths are booked. if you want I can provide a general ticket. டிக்கெட் கிளர்க் சொல்கிறாங்க, சாரி பட் ஆல் த berths are booked. if you want I can provide a general ticket. அப்படின்னா சாரி எல்லா berthம் வந்து புக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் த berths are booked அப்படின்னா எல்லா berthம் புக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இஃப் யூ வாண்ட் அப்படின்னா உங்களுக்கு வேணும்னா ஐ கேன் ப்ரொவைட் ஏ ஜென்ரல் டிக்கெட் அப்படின்னா ஜென்ரல் டிக்கெட் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரல் டிக்கெட் தரேன் அப்படின்னு. ஸோ அதுக்கு பேசஞ்சர் வந்து ஓகே கிவ் மீ அ டிக்கெட், வாட் இஸ் அ ஃபேர் அப்படின்னா சரி எனக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க, கட்டணம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு டிக்கெட் கொடுக்குறவங்க சொல்கிறாங்க 150 rupees அப்படின்னு. 150 rupees அதாவது 150 ரூபாய். ஸோ அதுக்கு பேசஞ்சர் வந்து சொல்கிறாங்க I don't have 50 rupees change. I don't have 50 rupees change அப்படின்னா என்கிட்ட 50 ரூபாய்க்கு சேஞ்ச் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட 50 ரூபாய்க்கு சேஞ்ச் இல்லை. ஸோ அதுக்கு டிக்கெட் கிளர்க் வந்து தட்ஸ் ஓகே ஐ வில் கிவ் த சேஞ்ச். தட்ஸ் ஓகே ஐ வில் கிவ் த சேஞ்ச். ஹியர் ப்ளீஸ் டேக் த டிக்கெட். ப்ளீஸ் டேக் த டிக்கெட் அப்படின்னா ஸோ ஃபுல் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா தட்ஸ் ஓகே அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறது. ஐ வில் கிவ் த சேஞ்ச். ஐ வில் கிவ் த சேஞ்ச் அப்படின்னா நான் சேஞ்ச் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹியர் அப்படின்னா இந்தாங்க. ப்ளீஸ் டேக் த டிக்கெட் அப்படின்னா டிக்கெட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பேசஞ்சர் ஆன் விச் பிளாட்ஃபார்ம் த சென்னை எக்ஸ்பிரஸ் அரைவ்? ஆன் விச் பிளாட்ஃபார்ம் த சென்னை எக்ஸ்பிரஸ் அரைவ் அப்படின்னா சென்னை எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்மில் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. சென்னை எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்மில் வரும்? விச் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா எந்த பிளாட்ஃபார்ம். ஸோ அதுக்கு டிக்கெட் கிளர்க் வந்து ஆன் த 3rd பிளாட்ஃபார்ம். ப்ளீஸ் கோ சூன், இட் வில் அரைவ் இன் 10 minutes. ப்ளீஸ் கோ சூன், இட் வில் அரைவ் இன் 10 minutes. ஆன் த 3rd பிளாட்ஃபார்ம் அப்படின்னா 3வது பிளாட்ஃபார்மில். ப்ளீஸ் கோ சூன் அப்படின்னா சீக்கிரமாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 10 நிமிஷத்தில் வரும் அப்படின்னு. இட் வில் அரைவ் இன் 10 minutes அப்படின்னா 10 நிமிஷத்தில் வரும். ஸோ அதுக்கு பேசஞ்சர் வந்து தேங்க்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்க்ஸ், நன்றி. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பேசஞ்சருக்கும் டிக்கெட் கிளர்க்குக்கும் நடக்கக்கூடிய கான்வர்சேஷன் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.